லைவ் ப்ரோக்ராம். நம்ம இந்த பகுதியில சளி பிரச்சனை. ஏன்னா, இப்ப தொடர் மழை இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம, அடுத்து பனிக்காலம் வர இருக்கிறது. அதனால தொடர்ச்சியா நம்ம வீட்ல சளி மாத்தி மாத்தி ஒருத்தர் மாத்தி இன்னொருத்தருக்கு, அதே போல ஒரு ரொட்டீனா இந்த சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாரி ரெக்கரன்ஸ் இருந்துட்டே இருக்கு. ஸோ சளிக்காக நம்ம நெறைய பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். ஸோ அப்ப அந்த பதிவுகள்ல நம்ம நெறைய இன்ஃபர்மேஷன் எப்படி நம்ம இந்த சளிய வீட்டில இருந்த மாரியே எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண முடியும்? எந்த அளவுக்கு நம்ம வந்து அத கட்டுப்படுத்த முடியும்? போன்ற பல தகவல்கள் குடுத்துருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு நெறைய சந்தேகங்கள், நெறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு கம்ப்ளீட் அ ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த லைவ் சாட் மூலமா நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ நம்ம கிளினிக் பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம குடுத்துறலாம். நம்ம கிளினிக் ஸ்ட்ரியா ஹெல்த் கேர் அட்வான்ஸ் ஃபுட் ரீஃப்ளெக்ஸாலஜி எக்ஸ்பர்ட். அதாவது பாத நரம்பியல் சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு கூடிய கம்ப்ளீட் டயட் சப்போர்ட் மூலமா தான் நம்ம நெறைய நோய்கள வெறும் எளிமையான வழிமுறைகள் மூலமாக கையாண்டு கொண்டே வருகிறோம். அப்ப நோய்கள நம்ம மருந்துகள் அதிகம் பயன்படுத்தாமல் எப்படி நாம் வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் மூலமாகவும், வீட்டில் இருக்கக்கூடிய மருந்துகள் மூலமாகவும் நாம எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம நெறைய வீடியோஸ், நெறைய நோய்களுக்காக ரிசல்ட்டோட குடுத்துட்டே இருக்கோம். நம்ம எந்த வீடியோ போட்டாலும் ஒரு ரிசல்ட்டோட தான் போடுவோம். ஏன்னா பேஷண்ட் ஃபாலோ பண்ணி அந்த ஒரு ஃபீட்பேக் தான் நம்மகிட்ட வந்து ஒரு கையில இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அப்ப நம்ம வேரிகோஸ் அல்சர் வீடியோ ரீசென்ட்டா போட்டாலும் அதுல நம்ம ரிசல்ட் ஒரு ஷேர் பண்ணியிருக்கோம். நெறைய ஸ்கின் வீடியோஸ்லயும் நம்ம ரிசல்ட்டோட பிஃபோர் ட்ரீட்மெண்ட், ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்கோம். கை, கால் வீக்கம் அந்த மாதிரியான ஸ்வெல்லிங்ஸ் இது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு அந்த ஒரு ரிலேட்டட் வீடியோஸ்லயும் நம்ம அந்த ரிசல்ட்ஸோட நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான மருந்துகளுக்கு போகாம, இப்ப நம்மளுடைய மெடிசின்ஸ் கூட பாருங்களேன், வி வில் நாட் கோ ஃபார் எனி லைக் ரொம்ப ட்ரெடிஷ்னலா கஷாயம், லேகியம் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சூஸ் பண்ண மாட்டோம். நம்ம எல்லா வீடியோஸ்லயும் ரொம்ப ரொம்ப சிம்பிளா, திரிப்புலா, கடுக்கா, சாதாரண ஆவாரம்பூ பவுடர், ஆனா ரிசல்ட் ஓரியன்டா இருக்கும். ஸோ இந்த பவுடர்ஸ் வந்து எல்லாரும் யூஸ் பண்றாங்க, பிரிஸ்கிரைப் பண்றாங்கன்னு தான். இதை பிரிஸ்கிரைப் பண்ணாமையே ஓடிசி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓவர் த கவுண்டர் மெடிசன்ஸ் மாதிரி நம்ம சிம்பிளா யார் வேணாலும் போய் ஒரு நாட்டு மருந்து கடையில வாங்க முடியும். ஆனா அதை வைத்துக்கொண்டு ஒரு நோயை எப்படி நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது அங்க கான்செப்ட். ஸோ அப்ப இப்ப நம்ம ஆஸ்மாக்கான ஒரு பதிவு போட்டாலும் சரி, இல்ல வேரிகோஸ்க்கான ஒரு பதிவு போட்டாலும் சரி, இல்ல நம்ம வலிகளுக்கான ஒரு பதிவு போட்டாலும் சரி, நம்ம டயட் தான் அங்க மெயின். அந்த டயட்டோட கூடிய இந்த மருந்துகள் நீங்க எடுத்துக்கொள்ளும் போது கம்ப்ளீட் ரிசல்ட் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுதான் நம்மளுடைய இன்டென்ஷனும் கூட. நம்ம உணவு முறையை மாற்றி அமைக்கும் போது, வாழ்வியல் முறைகளை மாற்றி அமைக்கும் போது ஒரு நோயிலிருந்து முற்றிலுமாக நம்மால வெளிவர முடியும். ஸோ நீங்க நிறைய பேர் இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அதுல என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க வந்து எனக்கு இதே மாதிரி கமெண்ட்ஸ்ல கொடுத்தீங்கன்னா, ஸோ அதோட டெஃபினட்டா அதோட எலாபரேஷன், அதில் எலாபரேட்டிவ் ஒரு வீடியோ நம்ம கூடிய சீக்கிரத்துல நம்ம பதிவு பண்ணுவோம். ஸோ இப்போ கோல்ட் அண்ட் காஃப் பத்தி தான் இன்னைக்கு டாபிக். அதை பற்றி தான் கமெண்ட்ஸ் கூட இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ 10 இயர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 5 இயர் ஓல்டு சில்ட்ரனாக இருந்தாலும், 50 இயர் ஓல்டு பர்சனாக இருந்தாலும் சரி, சளி என்பது யூனிஃபார்மான ஒரு ப்ராப்ளமாக இருக்கு. ஸோ அதற்கான ரீசன் என்ன அப்படின்றத அப்படியே இந்த ஸ்டேஜ் வைஸா அவங்களுடைய ஏஜ் டெவலப்மெண்ட்ல இருந்து நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம். ஒரு குழந்தைக்கு சளி என்பது தாயுடைய அந்த கருப்பையில இருந்து ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் காலகட்டத்துல, கர்ப்ப காலத்திலயா இருக்கட்டும், இல்ல அந்த பாலூட்டும் அந்த காலகட்டத்திலயா இருக்கட்டும், டயட் கண்ட்ரோல் அப்படின்னு கிடையாது. ஸோ நம்ம எல்லா ஃபுட்டுமே நான்வெஜ்ல இருந்து ஒரு பத்தியம் என்று இல்லாம சாப்பிடும்போது குழந்தைக்கு என்ன ஆயிடுது, கபம் கட்டிடுது, வயிற்றுக்குள்ளேயே வந்து கபம் கட்டிப்பிடுது. ஸோ இப்போ அடுத்து சொரியாசிஸ்க்கான கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருக்கீங்க. ஹோம் ரெமடிஸ் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நம்ம சொரியாசிஸ் எப்படி வீட்டில் இருந்த மாதிரி நீங்கள் ரெக்கவர் பண்ண முடியும்னு நம்ம நிறைய பதிவுகள் ரிசல்ட்டோடு ஷேர் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கேல்ப் சொரியாசிஸ்க்கு கூட நம்ம ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸ்கேல்ப் சொரியாசிஸ்க்கு என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும், என்ன எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ அந்த சளியை அந்த ரூட் காஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
குழந்தை வயித்துல உருவாகும் போதே அந்த கபம், அந்த நீரானது அந்த குழந்தைக்கு அதிகமா இருக்கு. அப்ப அந்த குழந்தை பொறந்தோனே பார்த்தீங்கன்னா, எப்படியும் இன்குபேட்டர்ல தான் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம அந்த 1 இயர் அந்த குழந்தைய எப்படி நம்ம வளர்க்குறோம், அப்படிங்கிறதுல தான் அந்த குழந்தையுடைய ஆரோக்கியம் என்பது அப்படின்றது இருக்கு. இப்ப நெறைய பேருக்கு குழந்தை பொறந்தோனே தாய்ப்பால் வர்றதில்ல. ஸோ சப்ஸ்டிட்யூட் பவுடர்ஸ் குடுக்குறதும், அந்த குழந்தைக்கு ஃபார்முலா மில்க் குடுக்குறது, இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயி போயிடுச்சு. ஸோ நம்ம பிரெக்னன்சி லேடி லாக்டேட்டிங் வுமன்க்கான ஸ்பெஷல் டயட் குடுத்துருக்கோம். பிளேலிஸ்ட்ல நீங்க பார்க்கலாம். எப்படி தாய்ப்பாலை அதிகப்படுத்த முடியும்னு. ஸோ அந்த குழந்தைக்கு அந்த தாய்ப்பால் மூலமாக நல்ல கட் பாக்டீரியாஸ், செரிமான என்சைம்ஸ், இப்போ தேவையான அனைத்து ஒரு ஊட்டச்சத்துக்களுமே தாய்ப்பால்ல தான் பிரசன்ட் ஆயிருக்கு. ஸோ இத சப்ஸ்டிட்யூட் பண்ண முடியுமா? பண்றதுடைய விளைவு, குழந்தை சாப்பிடுறத குழந்தையே செரிமானம் பண்ணும். அதோடைய செரிமான பவர வச்சு தான் அது அந்த மில்க்க டைஜஸ்ட் பண்ணும். ஸோ அப்ப அதோடைய டைஜஸ்டிவ் பவர் என்ன ஆகுது? மைனஸ்ல போகுது. ஆனா தாய்ப்பால் குடுக்குற குழந்தைக்கு என்ன ஆகும்? பிளஸ், டபுள் பிளஸ். ஏன்னா அங்க தாய்கிட்ட இருந்து அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் அதுக்கு கிடைச்சிட்டே இருக்குது. அப்ப அதோட அடிஷ்னலா நீங்க வேற ஜூஸஸ் குடுக்கும்போதும், வேற ஃபுட் குடுக்கும்போதும் அதுக்கு பிளஸ்ல போகுது. ஆனா ஃபார்முலா மில்க் போகும்போது டைஜஷன் பவர், கட் பாக்டீரியா எல்லாமே மைனஸ்ல போகுது. இதோடைய விளைவு என்ன ஆயிடுது? அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் அந்த குழந்தைக்கு செரிமானமின்மை, கேஸ், ப்ளோட்டிங் ஏற்படும். அதற்கு பிறகு அதுக்கு என்ன சாப்பிட்டாலும் சளி தான். அப்ப அதோட சேர்ந்து நாமளும் அந்த சளியை சப்ரஸ் பண்றதுக்கு அதுக்கு என்னென்ன மருந்து ஊத்துறோமோ கத்த ஊத்துறோம். ஸோ இந்த தவறுகள் காரணமாக அந்த குழந்தை வளரும் போதே ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டாவே மாறிடுது. வீசிங் ப்ராப்ளம் வர்றது, இருமல் இருக்கிறது, அந்த மாதிரி. சரி, இந்த மாதிரி ஒரு குழந்தை டீனேஜ் வருது. அந்த ஒரு டீனேஜ் பருவத்துல சளியை சப்ரஸ் பண்ணதோடைய விளைவு தான் இப்ப நம்ம கமெண்ட்ஸ்ல பார்த்த மாதிரி ஸ்கேல்ப் சோரியாசிஸ் ப்ராப்ளம் வந்து ஏற்படுறது. இன்னும் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், சொரியாசிஸ் போன்ற ப்ராப்ளம், இந்த மாதிரியான எல்லா ப்ராப்ளம்ஸும் அப்படியே அரைஸ் ஆகிட்டே போகும். ஸோ அதுக்கு அடுத்து அடல்ட் கண்டிஷனுக்காக போகும்போது க்ரானிக் ப்ராப்ளம்ஸ், இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை உடம்புல இருக்கக்கூடிய அதிகபட்சமான வலிகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தோடைய காரணமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளியை நம்ம வந்து தேக்கிய இல்லை சப்ரஸ் பண்ணதுடைய ஒரு நிலைதான் இன்னைக்கு இந்த மாதிரியான விதவிதமான நோய்கள் அதிகமாய் கொண்டே போகுது. அப்ப நம்ம உடம்புல எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் ஏற்பட முடியாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் சரியா வேலை செய்யாத இந்த கண்டிஷன்ல நம்ம சாப்பிட்ற பொருள் சரியா செரிமானமாகாமத்தான் நம்ம உடம்புல சளி உற்பத்தி ஆகுது. அதுவும் இந்த மாதிரி மழைக்காலங்கள் ஆகும்போது அந்த சளியை உடம்பு அதிகமாக வெளியேற்ற ட்ரை பண்ணும். அப்ப நம்ம அங்க ஃபுட் கண்ட்ரோல் இல்லாம இந்த மாதிரியான மழை காலகட்டத்துல நம்ம இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வீசிங், நெக்ஸ்ட் லெவலான ப்ராப்ளம்ஸ், மூச்சு திணறல், இது போன்ற ஒரு நிலைமை வந்து நமக்கு ஏற்பட்டு விடுது. சரி, ஓகே. இப்ப நம்ம இந்த சளிக்கு என்ன மாதிரியான மெடிசன்ஸ் வீட்டில் இருந்த மாதிரியே நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல குழந்தையில இருந்து நம்ம ஆரம்பிப்போம். குழந்தைக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல குழந்தைகளுக்கு உரை மருந்து தான் ஒரு அற்புதமான மருந்து. அந்த உரை மருந்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதோடைய டீட்டெயில்ஸ் பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். உரை மருந்து ஒரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம அதை வந்து ஒரு எல்லாமே ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய் போன்ற எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து சாதத்தில் போட்டு வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதை ஒரே ஒரு உரசு நம்ம வந்து உரசி அதை வாரம் ஒரு முறை அந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தினமும் கூட தாய்ப்பாலில் கலந்து டோஸ் கம்மியான அளவில் கொடுக்கணும். குழந்தைக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தான் மோஷன் போகுது அப்படின்னா தினமும் ஊற்றலாம். இல்லை சில குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து வாரம் ஒரு முறை தாய்ப்பாலில் கலந்து ஊற்றுனீங்கன்னா அது போதுமானதாக இருக்கும். அடுத்து குழந்தைக்கு 1 வயசுக்கு மேலே ஆகுது, 5 வயசு குழந்தை அப்படி வச்சுக்கலாம். அந்த 1 வயதுலேருந்து 5 வயசு குழந்தைக்கு கடுக்காய் லேகியம், அந்த மாதிரி லேகியம் ஃபார்மேட்டில் கொடுக்கலாம். கண்டங்கத்திரி லேகியம், தூதுவளை லேகியம், இந்த மாதிரி லேகியம் அவைலபிளாக இருக்கும். அதில் சின்ன நெல்லிக்காய் அளவு ஒரு நாளைக்கு 2-3 வேளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு உணவு கட்டுப்பாடு என்பது மிக மிக அவசியம். உணவு கட்டுப்பாடுன்னு நம்ம சொல்லும்போது இந்த தாய்மார்கள் பருப்பு சாதம் தான் குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ சளி இருக்கிற ஒரு குழந்தைக்கு பருப்பு சாதம் கொடுக்கக்கூடாது. ரசம் சாதம், மோர் சாதம், அந்த மாதிரி டைஜஸ்டிவ்
தான் நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி சளி மருந்துகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சளி குறைஞ்சிரும். ஸோ முட்டை, நான்வெஜ் உணவுகள் இதெல்லாம் அந்த சளி இருக்கிற ஒரு 10 நாட்கள் நம்ம கண்டிப்பாக தவிர்த்தாதான் அந்த குழந்தையோட சளி ஒரு முற்றுப்புள்ளி உடம்பை விட்டு எலிமினேட் ஆகும். ஓகே, அடுத்து நம்ம மிடில் ஏஜ் பீப்புளுக்கோ இல்லை டீனேஜ்லேயோ சளி அதிகமாக இருக்குது, மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்குது, இன்ஹேலர் அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம வீடியோஸில் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். என்ன ஃபுட்டு சாப்பிடணும், என்ன ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, என்ன மருந்துகள் எடுக்கணும், அந்த மாதிரி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான மூச்சுத்திணறல் ஏற்படுறதுக்கு முன்பே நமக்கு ஒரு அறிகுறிகள் இருக்கும். ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், டிஃபிகல்ட்டி, அந்த மாதிரி ஒரு லேசினஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ அப்பயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கஷாயம் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். சித்திரத்தை, மிளகு, மஞ்சத்தூள், தூதுவளை இது போன்ற விஷயங்களை நம்ம நல்ல தண்ணீரில் கொதிக்க வச்சு இதை மட்டும் தனியாக எடுக்கக்கூடாது. இந்த சளி மருந்துகள் எல்லாமே லிட்டில் பிட் உடம்புடைய சூட்டை கொஞ்சம் அதிகப்படுத்திடும். அதனால இந்த மருந்துகளோட துத்தி பவுடராது, கத்தாழை பொடியாவது, மஞ்சள் கரிசலாங்கண்ணி போன்ற பொடிகளில் எதனாவது ஒன்று ஒரு ஸ்பூன் கலந்து அவங்க பயன்படுத்தும் பொழுது கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு பாடிக்கு செட் ஆகிடும். நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒரு கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு, பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஒரு டீ போட்டு, பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி போட்டு குடிக்கணும். குடிச்சிட்டு அந்த மருந்து எடுத்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக உடம்பை விட்டு அந்த சளியானது குறைஞ்சிடும். நிறைய பேர் இந்த சளி ப்ராப்ளம் இருந்தாலே சூடாக காஃபி இல்லை டீ குடிக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ பால் ஊற்றி அந்த காஃபி டீ குடித்தாங்க அப்படின்னா அவங்க சளி அதிகமாகிடும். ஸோ அப்போ அவங்க பிளாக் காஃபி, பிளாக் டீ தான் குடிக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சளி இருக்கும்போது பாலில் மஞ்சத்தூள் போட்டு குடிப்பாங்க. ஸோ அது குடிக்கலாமா வேணாமா அப்படின்ற பற்றியும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு 200 ml கிளாஸ் ஆஃப் மில்கில் நம்ம டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணி குடித்தா கம்ப்ளீட் ஸ்டொமக் ப்ளோட்டிங் ஏற்பட்டுரும். அப்போ பால் என்பது மருந்தாக பயன்படுத்தப்பட்டது. அப்போ ஒரு அட்லீஸ்ட் 25 ml மில்கில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து அதை ஒரு மருந்தாக பயன்படுத்தினா கண்டிப்பாக சளி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மஞ்சத்தூள் சுத்தமான மஞ்சள் வந்து நம்ம அதில் பயன்படுத்தணும். ஸோ இதுதான் வந்து ஒரு மருந்தாக வந்து அவங்களுக்கு பயன்படும். ஸோ நம்ம சொன்ன கஷாயத்தை இந்த மாதிரி டீனேஜ் பீப்புள், மிடில் ஏஜ் பீப்புள் ஒரு நாளைக்கு ஒரு தடவையிலிருந்து 2 தடவை அந்த சளிக்கு பொறுத்த மாதிரி குடிச்சா கம்ப்ளீட்டாக அந்த சளி உடம்பை விட்டு வெளியே வந்துடும். அவங்க அதற்கு மேலே போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. பிளட் டெஸ்ட் பண்ணணுன்ற தேவையும் இருக்காது. ஸோ எது ஒன்றுமே நம்ம உடம்புல கழிவுகள் காரணமாகத்தான் வருது. இப்போ அந்த ஒரு நேரத்தில் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடாது. பசி முதல்ல நமக்கு ஏற்படணும். அந்த பசி இருந்தால் தான் நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக செரிமானமாகும், நம்ம உறுப்புகள் அதை ரத்தமாக மாற்றும். அப்போ அந்த உணவு நல்ல உணவோ இல்லை கெட்ட உணவோ அதை வந்து உடம்பு தான் தீர்மானிக்குது. அப்போ அதோடைய பவர் அந்த நேரத்தில் அதிகப்படுத்தணுமே தவிர நாம் மந்தப்படுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிடக்கூடாது. சரி, இப்போ வயதானவர்களுக்கு சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு செலக்டிவான சூப்ஸ் கொடுக்கலாம். தூதுவளை கஷாயம் கொடுக்கலாம். துளசி வந்து நம்ம ஒரு காஃப் சிரப் மாதிரி வீட்டிலேயே கொதிக்க வச்சு தேன் கலந்து ஒவ்வொரு ஸ்பூன் அவங்களுக்கு கொடுக்கலாம். அது சுக்குமல்லி காஃபி அவங்களுக்கு கொடுக்கலாம். நிறைய ஹாட் சூப்ஸு, ஜூஸஸ் எல்லாமே கூட சுடுதண்ணியில் போட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கலாம். அவங்களுக்கு உணவு ஆகாரம் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை அந்த மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய கறி லீவ்ஸ், கருவேப்பிலை சாதம் அந்த மாதிரி பசி ஏற்படும் போது மட்டும் கொடுக்கணும். அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி கண்டங்கத்திரி லேகியம், தூதுவளி லேகியம் அந்த மாதிரி லேகியம் ஃபார்மேட்டில் கொடுத்தா அவங்களுக்கு தொடர்ந்து சளி ஏற்படுவதை நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி சளி நேரத்தில் தலைக்கு குளிக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி சளி காஃப் தொடர்பாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சளி பிரச்சனை இருக்கும்போது தலைக்கு குளிப்பது சரியா தவறா அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் சளி நமக்கு பிடிச்சிருக்கும் போது அன்னைக்கு தலை குளிக்க வேண்டாம். ஒரு 2 days கழிச்சு நல்ல ஹாட் வாட்டரில் தாராளமாக தலை குளிக்கலாம். அன்னைக்கு சளி இருக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி கஷாயம், அதுவும் பர்டிகுலராக இப்போ பார்த்தீங்கன்னா புயல், மழை இந்த மாதிரி காலத்தில் கபசுரக்குடி நீர் போன்ற சளியை வெளியேற்றக்கூடிய கஷாயங்களை குடிச்சிட்டு ஒரு 2 days கழிச்சு தலை குளிக்கலாம். ஏன்னா சைனஸ் ப்ராப்ளம் அப்படின்றது மூக்கு, கண்ணு, தலை, காது எல்லாமே நீர் கோத்துக்கும். உங்களால் பேச முடியாது, சாப்பிட முடியாது, ஒரு ஒர்க்கை செய்ய முடியாது, ஸ்னீசிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா த்ரோட்ல இருந்து ஸ்டொமக் வரைக்கும் பிளாக்.
ஒரு ஏப்பமே வெளிய வராது. ஒரு ஃப்ரீனஸான பிரீத்திங்கே இருக்காது. ஸோ, அப்ப இந்த சைனஸ் ஓவரால் சைனஸ் குறையறதுக்கும், இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இன்னும் பேக்கப்க்கு நம்முடைய வீடியோஸுடைய அந்த டிஸ்கிரிப்ஷன்லயோ, இல்ல வீடியோஸ்லயே நம்ம கம்ப்ளீட்டா இந்த சைனஸ்க்கான ரெமெடிஸ், கோல்டுக்கான ரெமெடிஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். அத கொஞ்சம் பொறுமையோட பார்த்து ஒரு 4 நாள் ஃபாலோ பண்ணிட்டு, நீங்க வந்து தாராளமா யூ கேன் ரியலைஸ் எப்படி நம்மளோட உடம்புல எப்படி ஒரு மாற்றம் இருக்கிறது அப்படின்றத ரியலைஸ் பண்ணலாம். ஸோ நம்ம பாடியே பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் எனர்ஜிக்கும், நெகட்டிவ் எனர்ஜிக்குமான ஒரு பேலன்சிங் தான். ஸோ அப்ப பாசிட்டிவ் எனர்ஜிஸ் அதிகமாக ஆக, நல்ல திங்கிங்ஸ், நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். அப்ப நெகட்டிவிட்டி அப்படின்றது எப்படி வரும்னா, காஸ்மிக் ஃபோர்ஸஸ் மூலமா சில நெகட்டிவிட்டி நமக்கு டாமினேட் ஆயிட்டே இருக்கும் அப்பப்ப. ஸோ அதெல்லாம் பாடியே ரிலீஸ் பண்றது தான் நமக்கு வரக்கூடிய ஏப்பம், தும்மல், சளியுடைய வெளியேற்றம், நமக்கு வரக்கூடிய காய்ச்சல், இது எல்லாமே அதோடைய வெளியேற்றம் தான். ஸோ அப்ப அந்த நேரத்துல நாம சில உணவு கட்டுப்பாடுகளையும், சரியான மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளும்போது, பின்னாடி வரக்கூடிய பெரிய நோய்கள கூட நம்ம இங்க இருந்த மாரியே நம்ம கண்டிப்பா தடுத்து நிறுத்த முடியும். சரி, இந்த சளிக்கு என்ன தைலம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துரலாம். கற்பூராதி தைலம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். முதுகு பகுதியில நல்லா அப்ளை பண்ணிட்டு, நம்ம கைகளால நல்லா அழுத்தி கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ்ல மசாஜ் குடுத்தாலே, அந்த லங்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான சளிகளும் அழகா நமக்கு வெளிய வந்துரும். ஸோ, இப்ப நம்ம சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இன்னும் என்ன டவுட்ஸ் இருக்கு? இந்த மாதிரியான வீட்டிலிருந்தே உங்க நோய்கள் பற்றி உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு? அப்படிங்கிறத மறக்காம நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல அப்டேட் பண்ணுங்க. நம்ம திரும்ப ஒரு லைவ் ப்ரோக்ராம் மூலமா அதுக்கான டிஸ்கஷன், கம்ப்ளீட்டான சொல்யூஷன், எப்படி ஒரு நோயை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும், எந்த விதமான அதிகப்படியான மெனக்கேடு எடுக்காம சிம்பிளா நம்ம உடம்பை புரிந்து கொண்டு எப்படி நம்ம வந்து அதை மறுசீரமைக்க முடியும் அப்படின்ற முற்றிலுமான தகவல்கள் பற்றி நம்ம தாராளமா பார்க்கலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.